வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஐ ஆம் யுவர் பாபாஜி, பிரிட்டிஷ் பாபாஜி. பாருங்க எங்கே நிற்கிறேன். மெட்ரோ சிக்கன் இது எங்கே இருக்குது? ஷெஃபீல்ட் யூகே கிரேட் பிரிட்டன். ஷெஃபீல்ட் யூகே கிரேட் பிரிட்டன். ஷெஃபீல்டில் இருக்கிறவர்கள் நல்ல சுவையான சிக்கன் ரைஸ், சிக்கன் சாப்பிட போகிறீங்களா? உடனடியாக சிக்கன் அண்ட் சிப்ஸ், ஃபிஷ் அண்ட் சிப்ஸ், பாபக்யூ சிக்கன் சாப்பிட போகிறீங்கண்டா ஷெஃபீல்டில் இருக்கிறவர்கள் மறந்துடாதீங்கோ. மெட்ரோ சிக்கன் கூகுள் பண்ணுங்க, சகலதும் கூகுளில் இருக்குது. பாபாஜி வேலுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன். வாங்கோ, உள்ளுக்க பாருங்கோ. வட்டிவா புதுசாக அடித்து துறந்துருக்கிறேன் பாருங்கோ. என்ன மாதிரி இருக்குது, பல வளர்க்குது. எல்லாம் ஃபுல்லாக நீட்டாக தான் இருக்கும். பாருங்கோ, அணுக்களை பாருங்கோ. பாருங்கோ, பேர்கர் வேணுமா? நெடுக சோத்தையும் புட்டையும் தோசையும் சாப்பிடாம இடக்கிட ஷெஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து சிக்கன் அண்ட் சிப்ஸ், ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் சாப்பிட்டு பாருங்க. வாழ்க்கை ஓஹோ ஆஹோ என்று சொல்லி சந்தோஷமாக போய்கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.